நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு யூனிக்கான ட்ரெஸ் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ ஷாப்பில் போய் எடுத்திங்கன்னா 2500 எபோ வரும். அந்த மாதிரியான ஒரு ப்ரைஸ் இருக்கக்கூடிய ரொம்ப யூனிக்கான ஒரு பீஸ். ஸோ ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும், எல்லாத்தை விட ரொம்ப ஸ்லிம்மாக காமிக்கும். இந்த ஃபேப்ரிக் ரொம்ப ஸ்லிம்மாக காமிக்கும். ஸோ 2 சைஸ் நம்மள ரொம்ப ஸ்லிம்மாகவே காமிக்கும். ஸோ நான் போட்டிருக்கிறது நல்ல எம் சைஸ். கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு பிஸ்தா க்ரீனில் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் வந்துடும் மேம். ஸோ ஃபுல்லாக ஏலைன் பேட்டர்னில் வந்துடும். பேக் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஏலைனில் தான் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல ஏலைனில் ரொம்ப ஸ்லிம்மாக வந்துடும். ஸோ ஷாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா 2.5 மீட்டர் லென்த் வருது. நான் ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு போட்டிருக்கணும், பேக்லேயே அந்த அளவுக்கு லென்த் வருது. ஸோ பாட்டம் வித் லைனிங்கில் ஸோ ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. பாட்டமுக்காக ஒரு சைஸ் நான் பெருசு போகிறேன்னா வேணவே வேணாம். பாட்டம் வந்து எம் சைஸ்க்கே எக்ஸல் சைஸ் மெஷர்மெண்ட் அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நல்ல ஃப்ரீ பாட்டமாக இருக்குது, தெரியுதுங்களா? பாட்டம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பாட்டம் பற்றி யோசிக்க வேணாம். ஸோ நல்ல பிஸ்தா க்ரீன் கலரில் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்கில் சைஸஸ் M to XXL வரைக்கும் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஒரு டீல் ப்ரைஸில் இருக்குது மேம். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.